நந்தினி, நீ நிறைய மனுஷங்களை பார்க்கல. உன் கண்ணுல படுற எல்லாருமே நல்லவங்க தானே நீ அப்பாவியா நம்பிக்கிட்டு இருக்க. ஆனா இந்த உலகம் சத்தியமா அப்படி கிடையாது. குடிக்கிறவங்க குழந்தை மாதிரி 1000 பேர் இருக்காங்க. ஆனா குடிக்காதவங்க 1000 பேர் சாடிஸ்டா இருக்காங்க. அது தெரியுமா? முதல்ல நீ மனுஷங்களை புரிஞ்சுக்க ட்ரை பண்ணு. சும்மா எனக்கு அந்த மாதிரி எல்லாம் தனித்தனியா பிரிச்சு பார்க்க தெரியாது சார். நான் இப்படியே இருந்து பழகிட்டேன். ஐயோ அப்பா, இல்ல எனக்கு சத்தியமா புரியல. உனக்கு புரிய வைக்க என்னால முடியாது நந்தினி. இல்ல என்னால முடியாது. நீ போ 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 நீ போ. சார் சாப்பிடுறதுக்கு ஏதாவது? ஐயோ நந்தினி, லீவ் மீ அலோன். நான் கொஞ்சம் தனியா இருக்கணும். கிளம்பி போ.